Hi friends, this is Vicky from VTech. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5.1 அனலாக் ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அனலாக் கண்ட்ரோல்ஸ் தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட் சைஸு, மீடியம் சைஸில் இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கண்ட்ரோல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பேஸ் ட்ரிபிள், சப்போட கண்ட்ரோலு, மிட் ரேஞ்ச் கண்ட்ரோலு, சென்டரு, சரௌண்டு, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டோட கண்ட்ரோல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி செலக்டர் சுவிட்ச், டிவி, டிவிடி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் க்ரீன் டிஸ்பிளே. கண்ட்ரோல்ஸ்க்கும் க்ரீன் லைட் கொடுத்தங்காட்டி ஸோ டிஸ்பிளேக்கு மேட்சிங்காக இருக்கணும்ட்டு க்ரீன் லைட்டே யூஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஆம்போட லுக்கு நல்லாவே இருக்குது உங்களுக்கு காம்பேக்டாக இருந்தாலும். காம்பேக்ட் சைஸில் ஒரு ஹெவி மாடல்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, வாங்க ஆம்போட இன்டீரியர் பார்க்கலாம். ஆம்போட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இதான் ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஒரு 24024 5 ஆம்பியர் ஹெச்டி ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 டேப்பிங் வரும். 24024 5 ஆம்பியர் ஒரு டேப்பிங்கும், 12012 1 ஆம்பியர் ஒரு டேப்பிங்கும் வரும். நெக்ஸ்ட்டு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா 50 வோல்ட்டு IRMFTயில் 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். 3510 மெட்டல் டயோடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோலாஜிக் போர்ட் பார்த்தீங்கன்னா வசந்தில் யூடி ஆடியோஸோட ப்ரோலாஜிக் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட கிளாரிட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்தடுத்து டெஸ்டிங் வீடியோவில் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா KMSோட பவர் ஐசி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 சேனல் பவர் ஐசி போர்டு. இது பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கஸ்டமர் இப்படி வேணும்னு கேட்டிருக்காரு. லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஓவலில் 6-9 ஓவல் ஸ்பீக்கர் போடுறேன்னு சொன்னார், பைனியர் ஸ்பீக்கர். நெக்ஸ்ட்டு சப்வூஃபருக்காக 2 TR Mono. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TDA7265 ஐசி. ஒரு ஐசி பார்த்தீங்கன்னா சென்டர் சேனலுக்கும், இன்னொரு ஐசி பார்த்தீங்கன்னா சரௌண்டுக்கும் யூஸ் ஆகும். இதில் 50 வாட்ஸ் பற்றிலாம் அவுட்புட் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 3மே KMSோட காம்போ தான். இது தனியாக ஒரு காம்போ, இது தனியாக ஒரு காம்போ, இது தனியாக காம்போ. 3மே சேர்த்து 6 சேனலாக கேட்டிருந்தேன். ஹெவியாக ஹீட்ஸிங் போட்டு கொடுத்துருக்காரு, 6 லீஃப் ஹீட்ஸிங்கு. ஓகே, ஆம்போட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஓகே, வாங்க டெஸ்டிங் பார்க்கலாம்.